அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கிராமத்து கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம், இஞ்சி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அதோட பச்சை வாசனை போகிறந்தாட்டிக்கும் வதக்கி விட்டுடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகி வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க சிக்கனை இதில் போட்டுக்கலாம். சிக்கனை போட்டுட்டு சிக்கனை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா லைட்டாக வதங்கி வரும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி போட்டு இதையும் சிக்கன், உப்பு, மஞ்சப்பொடி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுச்சு. சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் வரந்தாட்டிக்கும் சிக்கனை வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு காட்டுறேன். கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை மூடி நம்ம விசில் வச்சுக்கலாம். குக்கரை மூடியாச்சு. ஒரு 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்த பிறகு பார்க்கலாம். ஒரு 4 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: மல்லி 2 ஸ்பூன், கருவேப்பிலை, மிளகாய் வத்தல், அரிசி கொஞ்சமாக, உளுந்து 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன் பெரிய சீரகம், கசகச 1/2 ஸ்பூன், கிராம்பு, பட்டை, ஏலக்காய். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் அரிசியும் உளுந்தையும் போட்டுக்கலாம். அரிசியும் உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அரிசியும் உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணி இப்போ மல்லி ஆட் பண்ணிக்கலாம். மல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மல்லி வாசனை வரத்தட்டிக்கு நல்லா வறுத்து விட்டுடலாம். வறுத்து விட்டுட்டு காட்டுறேன். மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க மிளகாய் வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் வத்தல் ஆட் பண்ணிவிட்டு மிளகாய் வத்தல் லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். சீரகம், பெரிய சீரகம், மிளகு, கிராம்பு எல்லாம் நம்ம வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கருகாமல் நல்லா நம்ம லைட்டாக வறுத்து விட்டால் போதும். சிம்மில் வச்சு செஞ்சுக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா ரெடி. சிக்கன் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. மிக்ஸி ஜாரில் மாற்றி நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மசாலாவை சிக்கனோட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சிக்கனோட ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸி ஜாரை அரைச்சி தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, வெறும் மசாலா மட்டும்தான் போட்டிருக்கு. இதை அப்படியே நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். சிக்கன் மசாலாவோடு சேர்ந்து குழம்பு நல்லா கொதிக்க வச்சாச்சு. குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. நமக்கு கிராமத்து கறி குழம்பு ரெடி. நல்லா வற்றி வரட்டும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கிராமத்து கறி குழம்பு ரெடி. இதில் இப்போ தாளித்து நம்ம ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் ஆட் பண்ணி வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு காட்டுறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வேகட்டும். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகி வந்துருச்சு. வெள்ளைப்பூடு வெங்காயமும் தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து குழம்புல ஊற்றிக்கலாம். கிராமத்து கறி குழம்புல நம்ம ஊற்றிக்கலாம். தாளித்து ஊற்றியாச்சு. நல்ல மணக்க கிராமத்து கறி குழம்பு ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிராமத்து கறி குழம்பு ரெடி.